திருக்குறள் 4. வேண்டுதல் வேண்டாமையிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர்களுக்கு எங்கேயும் எப்போதும் துன்பம் இல்லை. விருப்பு வெறுப்பே துன்பங்களுக்கு காரணமாக இருப்பவை. ஆகையால் அவை இரண்டும் இல்லாத இறைவனின் பாதங்களை அடைந்தோருக்கு அவ்விதமே எங்கேயும் எப்போதும் எவ்வகை துன்பமும் இராது. விருப்பு வெறுப்பற்ற தலைமையை பின்பற்றி தாங்களும் தன்னலமின்றி இருந்தால் ஒருபோதும் இடர்கள் வருவதே இல்லை. குறிப்புரை: தன்னலமற்ற இறைவனின் பாதங்களை பேணின் ஒருபோதும் இடரில்லை. ஒப்புரை: இறைவனடி சேர்தலையே பாதங்களை தொழுவதையே வைணவர்கள் தங்கள் மதத்தில் முக்கியமாக கருதுகிறார்கள். அதை சரணாகதி தத்துவம் என்கிறார்கள். எனவே அதை உணர்த்தும் பொருட்டு மத சின்னமாக நாமத்தை கொண்டார்கள். நாமம் உண்மையில் என் புத்தியில் உன் பாதங்களே, நான் உன் பாதங்களையே சிந்திப்பேன், தொடருவேன், பின்பற்றுவேன் என்பதும் உன் பாதார விந்தங்களுக்கே என் புந்தியில் சரணடைந்தேன் என்பதும் ஆகும். இறைவன் படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் செயல்களுக்கு காரணமாகியவராக இருப்பவர். அவருக்கு அல்லது அந்த விதிகளின் ஒழுங்குக்கு விருப்பு வெறுப்புகள் என்பது கிடையாது. எனவே இறைவனாகிய பரம்பொருள் விருப்பு வெறுப்பற்றவர் என்றாகிறார். உயிர்களுக்குத்தான் விருப்பு வெறுப்பு உண்டு. அவையே இன்ப துன்பங்களுக்கு காரணம். அதனாலேயே உயிர்கள் அவற்றில் உழல்கின்றன. இதில் புத்தரின் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பதும் விளங்கும். ஆசை மட்டுமல்ல, வெறுப்பும் துன்பத்திற்கு காரணம் என்பது வள்ளுவரின் நுட்பம். சித்தம் தெளிய பெற்றவர்கள் விருப்பு வெறுப்பின்றி செயல்படுவார்கள். சுயநலமின்றி வாழ்வின் முக்கிய நோக்கமாகிய முக்தியையே எண்ணி செயல்படுகின்றவர்களுக்கு இயற்கையாகவே விருப்பு வெறுப்பற்ற நிலையில், அதாவது பற்றற்ற நிலையில் பயணிக்க தோன்றும். இதையே சித்தர்கள் தாமரை இலை தண்ணீராய் இறந்தாரைப் போல வாழ வேண்டும் என்றும் நிலையாமை தத்துவம் என்றும் சொல்கின்றார்கள். இறந்தாருக்கு விருப்பு வெறுப்பு இருக்காது. மேலும் புகழ்ச்சி இகழ்ச்சி அவர்களை சஞ்சலப்படுத்தாது. பட்டினத்தார் பொது 7வது பாடல். ஆவியுடு காயம் அழிந்தாலும் மேதினியில் பாவி என்று நாமும் படையாதே, மேவிய சீர் வித்தாரமும் கடம்பும் வேண்டாமட நெஞ்சே, செத்தாரை போலே திரி. பட்டினத்தார் திரியேகம்பமாலை 13வது பாடல். ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின்றாள் சதம் கட்சியே கம்பனே. நன்றி.